Hi friends, வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்றைக்கும் ஒரு புது அன்பாக்சிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா பவுல் செட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாக்ஸில் 2 பீசஸ் இருக்கும். அது இல்லாமல் சன்ஷைன் அப்படிங்கிற பிராண்டடில் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம் அது எந்த குவாலிட்டியில் இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெட் கலரில் கேப் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது கிளாஸ் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்பவே திக்காக பார்க்குறதுக்கே நைஸாக இருக்குது. பின்னால் வந்து டிசைன்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சர்க்கிளாக டாட்ஸாக மேலே வந்து அந்த கும்ளியாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே நல்லா வலுவலுன்னு இருக்குது. பிடிக்கிறதுக்கு கையில் ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே அந்த டிசைன்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த விளிம்புகள்லாம் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாக்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நம்ம இப்போ ஐஸ் வைக்கணும் ஃப்ரிட்ஜில் அப்படின்னா இந்த மாதிரி ஏர் டைட்னர் பாக்ஸ் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அது ஃப்ரீஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஐஸ் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸை மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் போகிற பொண்ணுங்க இல்லை ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால கொண்டு போகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது மாதிரி அதில் ஹீட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இருக்கும், நம்ம சூடோடு சாப்பிட்லாம். இதே மாதிரி தான் நாங்கள் வந்து 3 செட் வாங்கியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செட்டில் 2 பாக்ஸ் இருக்குது. அப்போ 3 செட்டில் மொத்தம் 6 இதே மாதிரி 6 டிஃபன் பாக்ஸஸ் இருக்குது. 6 டிஃபன் பாக்ஸுமே ஒரே மாதிரி டிசைன், ஆனால் கலர் மட்டும் தான் வேறு வேறு. 2 வந்து ரெட் கலரும் மீதி இருக்கிற 4மே பிங்க் கலருமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு மூடி கொண்டு எல்லாமே டைட்டாக அழகாக ரொம்பவே பார்த்து செஞ்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை கொண்டு போனால் நம்மளுக்கே ஒரு கிராண்டான லுக் கிடைக்கும். இது நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் கிளிக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 பாக்ஸையும் வெளியே எடுத்தப்பதற்கு நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அழகாகவே பேக்கிங் பண்ணி தராங்க. அந்த பாக்ஸை நம்ம எங்கேனாலும் தனியாக எடுத்துகிட்டு போய்க்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லி சைடில் அந்த விளிம்பு கூட அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. சரி க்ளோஸ் பண்ணியாச்சு, அடுத்து பார்க்கலாம், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் டிஃபன் பாக்ஸ் பவுல் செட் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இந்த பவுல் செட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இதுக்கு அடுத்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் டாடா பை பை ஃப்ரம் ட்ரெண்டி தமிழ் பொண்ணுதி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.